வியூவர்ஸ் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Alhafa Multicuisine ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோங்க. இதோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி அசோக் நகர் R3 போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இதோட மெயின் ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தம் பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி, மட்டன் தம் பிரியாணி, இவங்களோட இரானி லைக் மந்தி அண்ட் இவங்களோட கபாப் ஸ்டார்டர்ஸ் சொல்லிட்டு பிளென்டி ஆஃப் ஹைலைட் ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் நான் இவங்க ரெஸ்டாரண்ட்குள்ளே போயிட்டு இவங்க ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு என்னோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிங் இவங்களோட மெயின் ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஸ்டைல் பிரியாணி வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வாங்க இவங்க ரெஸ்டாரண்ட்குள்ளே போய் இவங்க சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அண்ட் இவங்க கிச்சனில் பண்ணுற மேக்கிங் சீன்ஸ்லாம் உங்கள் ஹைலைட்டாக காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். I don't wanna see you, I don't wanna hear you tonight, I don't wanna fight you, you don't wanna know if I feel alright, I don't wanna just forgive you, I just wanna be fine, I'll be waiting for a sign to light up, yeah, and your heart is out of sight, I just wanna feel mine. Hey you, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Alhafa நம்ம இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்துட்டோம். அண்ட் கம்ப்ளீட்டாக அந்த ரெஸ்டாரண்ட்டோட கான்செப்ட் அந்த லைட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரேபியன் ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ப்ரைவசி கேபின் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்கள்ட்ட இருக்கிற மெயின் ஸ்பெஷாலிட்டி ஹைலைட் ஃபுட் எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்ட் இவங்கள்ட்ட இருக்கிற ஸ்பெஷல் ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா சாஸி மயோ போட்டு லாலிபாப்பு நல்லா சாத்தே பண்ணி அதில் அந்த கார்லிக் ஹர்ப்ஸ் அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கமன்னு தூக்குது. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. பிளேட்டிங்கோட ப்ரெசன்டேஷனே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஹைலைட் சிக்னேச்சர் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்லர். அண்ட் சுட அப்படியே வந்து நான் ஆக்சுவலாக உங்களுக்கு ஷார்ட்டில் காட்டுறேன், அதில் நீங்கள் பாருங்கள். அப்படியே ஆவி பொங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பறக்க சிஸ்லர் நம்மளுக்கு வந்து வச்சுருக்காங்க. அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல் ஹைலைட்டு BBQ சிக்கன் மந்தி. அண்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து போட்டு அண்ட் இது கீழே வந்து ஒரு கிரேவி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு முட்டை வந்து கட் பண்ணி ரெண்டுமே கார்னிஷிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளேட்டிங் ப்ரெசன்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மந்தி. இது என்ன சொல்கிறது மந்தின்னு வாயில் திருப்பி வருதுங்க. அது பார்க்கும்போது அப்படியே ஹைலைட்டாக இருந்தனால திருப்பி வந்துருச்சு வாயில். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல் ஹைலைட்டு சாப்ஸி இருக்குது. அமெரிக்கன் சாப்ஸி நல்லா கிறிஸ்பி ஃப்ரை நூடுல்ஸ் பவுலில் பொரிச்சு போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஃப் பாயில் போட்டிருக்காங்க. அண்ட் தென் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சாஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாப்ஸிக்கு தனியாக வந்து அண்ட் ஷேஷ்வான் சாஸ் கொடுத்துருக்காங்க. சுட இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்லருக்கு நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். மின்ட் சட்னி கொடுத்துருக்காங்க அண்ட் மயோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கண்ணை கலர்ஃபுல்லாக வந்து காட்டுற ஒரே ஹைலைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிஸ்லர்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். சூடு ஆறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ட்ரை பண்ணிடுவோம். சுட சாப்பிடுவோம். எல்லா ஃபுட்டும் நான் வந்து சுட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். அண்ட் ஃபஸ்ட்டு வில் டேக் அ லெக் பீஸ். பாருங்கள் அப்படி நம்ம எடுக்கும் போது அந்த என்ன சொல்லுது ஆவி பறக்க பொங்குது பாருங்கள். அந்த ஃபயரு அப்படியே வேறு லெவலில் இருக்குது. லெட்ஸ் ட்ரை. ஆஹா, நல்லா ஸ்மோக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லா இன்ஃப்யூஸாக இருக்குங்க. ஓவர் மசாலா போடல, ரொம்ப கம்மியாக போடல, ஒரு பர்ஃபெக்டான மசாலா போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் அந்த லேயர்லாம் வந்து பாருங்கள் நல்லா ஸ்மோக்காக இருக்குது. அப்படியே கடிக்கும் போது அப்படியே கேக் மாதிரி இருக்குது. நல்லா உள்ள வரைக்கும் மசாலா நல்லா இன்ஃப்யூஷன் ஆகிருக்கு. அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா மின்ட் சட்னியோட ட்ரை பண்ணுவோம். மின்ட் சட்னி எடுப்போம், அப்படியே ட்ரை பண்ணுவோம். சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு சிஸ்லரு. காரணம் சுட கொடுத்துருக்காங்க. சிஸ்லர் இருக்கிற அப்படியே அந்த ஹீட் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக இது இறங்கியிருக்கு. அந்த அளவுக்கு அந்த ஸ்மோக்கியோட ஃப்ளேவரு அந்த மசாலா அல்டிமேட்டாக இருக்குது. நைஸ் சிஸ்லர். அடுத்து இதில் வந்து ஒரு தொடை பீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் சாஸில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி சொல்கிறேன். நல்லா ஸ்மோக் பண்ணிடுறாங்க. மசாலா பாருங்கள் நல்லா உள்ள வரைக்கும் இறங்கியிருக்கு மசாலா. ட்ரை பண்ணுறேன். ஆஹா, லைட்டாக அந்த கேர்டு, அதோட புளிப்பு, அதோட ஸ்பைசினஸ்ஸு, ஸோ அது கரெக்டாக இருக்குது. அண்ட் இதோட கபாப் வந்து பார்த்திங்கன்னா
ஸ்மோக்கி டெக்ஸ்சரில் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மோக்கியோட ஃப்ளேவர் ஹைலைட்டாக தூக்கி கொடுக்குது. அண்ட் இதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மயோனீஸோடு வச்சு சாப்பிடுவோம். ஸோ இதுக்கு மயோனீஸ் வந்து அல்டிமேட் காம்பினேஷன். மயோனீஸ் நல்லா டிப் பண்ணியிருக்கோம். ஆஹா, கார்லிக் மயோ பொறுத்த வரைக்கும் நல்லா கார்லிக் தான் போட்டிருக்காங்க. மயோ என்ன சொல்கிறது, டெக்ஸ்சர் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, கன்சிஸ்டன்சி. அண்ட் ஓவர் ஸ்வீட்னஸ் இதில் போடல. அண்ட் கார்லிக் நல்லா வந்து ஹர்ப்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் அந்த சிக்கன் கபாபுக்கும் அந்த மயோக்கும் தெறிக்க விடுதுங்க. அல்டிமேட் சிஸ்லர். அண்ட் தென் வில் கோ நெக்ஸ்ட்டு இவங்களோட மந்தி இருக்குது. இந்த பிளேட்டிங்கை காட்டுறேன். அந்த அளவுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோகோனட்டு, அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு முட்டை கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பாபிக்யூ சிக்கனு. அண்ட் இது என்ன சாஸ்ன்னு எனக்கு தெரியல. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்மளுக்கு எப்போவுமே வந்து என்ன சொல்கிறது, கையில் சாப்பிட்டு தான் பழக்கம். கையிலே ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அந்த பொரிச்ச வெங்காயத்தோட அந்த ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, பிரியாணிக்கும் மந்திக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. ஒரு செட்டான மசாலா தான் இருக்குது. சாஃப்ரான் போட்டிருக்காங்க. அண்ட் ரைஸ் நல்லா பியூர் பாஸ்மதி தான் போட்டிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அண்ட் அது இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸு, அந்த கிஷ்மிஷ்லாம் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குது. அண்ட் இவங்க பாபிக்யூ சிக்கன் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன். எல்லாம் ஸ்மோக்கி டெக்ஸ்சராக கொடுத்துருக்காங்க. ஆஹா, இந்த சிக்கன் கடிக்கும் போது அந்த அளவுக்கு அந்த கேக் சாஃப்டாக இருங்க. செம்ம சாஃப்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பாபிக்யூ மசாலா நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வந்து மசாலா தடவிருக்காங்க. இந்த ஸ்மோக்கியோட மேட்ரு வந்து ஹைலைட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பாபிக்யூ சிக்கன் மந்திக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், தொலை பீஸ் வேறு மேட்ரு இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஸ்மோக்காக இருக்குது பாருங்கள். கீழே வரையும் பாருங்கள், நல்லா ஸ்மோக்காக இருக்குது. அப்படியே அந்த பீஸ் எடுப்போம், மந்தி சோறோட வைப்போம், முட்டை மேட்ரு இருக்குது, முட்டையை வைப்போம். அப்படியே வந்து இது என்னென்னு நான் சாப்பிட்டுட்டு முதல்ல சொல்கிறேன். இது சாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பூண்டு லேசம் சாஸ் பண்ணியிருக்காங்க, ஹெர்ப் சாஸு. ஸ்பைஸியாக அந்த மந்திக்கு தகுந்த மாதிரி ஸ்பைஸியான ஒரு சாஸு. அண்ட் இந்த சாஸை கொஞ்சம் லைட்டாக போட்டு அண்ட் அப்படியே நம்ம வந்து சிக்கனு முட்டை அதோட ஒரு பிரட்டி அப்படியே ரைஸ் எடுத்து அப்படியே அது என்ன பண்ணுவோம், மயோனீஸ் மேட்ரு இருக்குது. அப்படியே மயோனீஸ் கொஞ்சம் லைட்டாக போட்டு அப்படியே ட்ரை பண்ண வேண்டியதான். ஆஹா, அந்த பாபிக்யூ, அந்த மந்தி சோறு, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, அந்த ஸ்பைசி சாஸு, முட்டை இதோட வச்சு கம்ப்ளீட்டாக சாப்பிடும் போது ஒரு கம்ப்ளீட்டாக அரப் ஸ்டைலில் மந்தி விருந்து சாப்பிட்ருப்போம்ல, அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. மஸ்ட்டு ட்ரை சொல்லுவேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இவங்களோட சாசி லாலிபாப் இருக்குது. மயோலாம் மேலே போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி சொல்கிறேன். பார்க்கும் போதே இந்த ஸ்மெல்லு தான் தூக்குது. அந்த கார்லிக்கோட சாஸோட ஸ்மெல் நல்லா தூக்குது. ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன். பர்ஃபெக்டாக பொரிச்சு போட்டிருக்காங்க. அந்த லாலிபாப் வந்து பீஸ் வந்து பர்ஃபெக்டாக பொரிச்சிருக்காங்க. மசாலா பர்ஃபெக்டாக இறங்கியிருக்கு. அண்ட் அதே மாதிரி சாத்தே பண்ணியிருக்காங்க. நல்லா சேஷ்வான் சாஸு,
இந்த பூண்டெல்லாம் போட்டு பர்ஃபெக்டாக சாத்தே பண்ணியிருக்காங்க. இந்த சாத்தியோட ஃப்ளேவர், அந்த கிறிஸ்மஸ்ஸு, அந்த டெக்ஸ்சரு எல்லாம் கம்ப்ளீட்டாக ஹைலைட்டாக இருக்குது. மேலே அந்த மயோ, மேலே பூண்டு சாஸை சாத்தே பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி மேலே பூண்டு சாஸ் போட்டிருக்காங்க. இந்த சாஸில் நல்லா ஊறி இறங்கியிருக்கு. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இன்னொரு பீஸ் போக போகிறேன். இந்த ஓவர் ஸ்பைசிலாம் சொல்ல முடியாது. தேங்க்யூவோட ஃப்ளேவரு, அந்த என்ன சொல்கிறது, ஸ்பைஸ் வந்து ஒரு லெவல் லிமிட்டாக தான் ஸ்பைஸ் போட்டிருக்காங்க. பர்ஃபெக்டான ஒரு லாலிபாப், ஒரு சாசி லாலிபாப் அண்டு மயோ சாசி லாலிபாப். அண்ட் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட் ட்ரை. அதே வா, ஒன்று வித்தியாசமாக இருக்குது சாப்பாடு. லாலிபாப்பும் நல்ல கிறிஸ்பினஸோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. அதே மாதிரி சிஸ்லர் செம்ம ஹாட்டாக எடுத்து சாப்பிடும்போது அப்படியே ஆவி பறக்க வந்தது. அந்த சிஸ்லரோட லெக் பீஸ் எல்லாம் கேக் மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு மந்தி வந்து தெறிக்க விடுது. நெக்ஸ்ட்டு எனக்கு கண்ணை வந்து மறைச்சிக்கிட்டே இருக்குது கலர்ஃபுல்லாக. சாப்ஸி, அமெரிக்கன் சாப்ஸி. இது எப்படி சாப்பிட்ணுன்னா, இது வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி பொரிச்சு போட்டிருக்காங்க. செம்ம ஹீட்டாக இருக்கு. அண்டு கொஞ்சம் லைட்டாக சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு சாப்ஸி. கொஞ்சம் ஃப்ரை நூடுல்ஸை பிளேட்டில் போட்டுக்கோங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு இவரோட சாஸ் இருக்குது, ஷேஷ்வான் சாப்ஸி சாஸு. அண்ட் சிக்கன் நாங்கள் வாங்கியிருக்கோம், சிக்கன் சாப்ஸி அண்ட் ஷேஷ்வான் சிக்கன் சாப்ஸி இருக்குது. சாஸ் எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அண்ட் மேலே கொஞ்சம் சாஸ் ஊற்றுவோம். அப்படியே வந்து ஒரு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஊரை விட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அந்த டேஸ்ட், அந்த என்ன சொல் சாப்ஸி மேட்ரே நல்லா ஊரை விட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. மேலே வந்து அப்படியே ஆஃப் பாயில் இருக்குது. என்ன பண்ணுவோம், இது அப்படியே வந்து ஒரு ஃபோக் எடுத்து மஞ்சள் கருவை தட்டி விடுவோம். வட்டிது போகிறீங்களேன். அப்படியே என்ன பண்ணுவோம், அப்படியே கொஞ்சம் முட்டையை எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் கரு மேட்ரு இருக்குல்ல, அப்படியே சாப்ஸியோட ஒரு பரட்டிட்டு அப்படியே சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் ஒரு வார்த்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த சாப்ஸி வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு டெம்ப்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய். ஆஹா, சாப்ஸி உள்ளே போனதுக்கப்புறம் பேக்கே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் மெயின் மேட்டர் என்னென்னா, சாப்ஸியோட நூடுல்ஸு நல்லா கிறிஸ்பியாக பண்ணியிருக்காங்க. சாப்பிடும்போது கடிக்கும் போது சவுன்னு கடிக்கும் போது அந்த கிறிஸ்பியோட பைட் அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. அண்ட் இது வந்து சாப்ஸி சாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ஸ்வீட் ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. ஷேஷ்வான் சாஸு அண்ட் கம்ப்ளீட்டாக ஸ்பைசி ரொம்ப கம்மி. அண்ட் குழந்தைய கூட ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு சாஸ் வந்து ஸ்பைசி ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்காங்க. அண்ட் திக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சிக்கன் அந்த கேபேஜ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த டேங்கினஸ்ஸு என்ன சொல்லுது, கொஞ்சம் லிட்டில் மைல்டு ஸ்பைஸு. அண்ட் சிக்கன்லாம் நல்லா போன்லெஸ் தான் அறுத்து போட்டிருக்காங்க. அண்ட் அந்த மஞ்சக்கருவை போட்டு அந்த சாஸோட அந்த சாப்ஸி ட்ரை பண்ணும்போது என்ன சொல்லுது, மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். அண்ட் நான் வந்து எல்லாமே வந்து என்னென்னா மஸ்ட் ட்ரை சொல்கிறானே, ஒவ்வொன்றும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்க போது நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். அண்ட் கண்டிப்பாக வந்து இது ட்ரை பண்ண வேண்டிய விஷயம். சாப்ஸி ஒன் ஆஃப் த அத்தான்டிக் சிக்னேச்சர் சாப்ஸி. இது என்ன ப்ரோ, நம்ம கடையோட டாப் நாச் ஐட்டம் நீங்கள் ட்ரை பண்ணாமல் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையோட பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கடையோட ஸ்பெஷல் ஹைலைட் ப்ரோ ஷீக் கபாப் இருக்குது ப்ரோ, இது மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து மட்டன் ஷீக் கபாபா. அண்ட் அது பாருங்களேன், கார்னிஷிங் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. 4 பீஸ் கொடுத்துருக்காங்க பிளேட்டில். அந்த மைனீஸ்லாம் போட்டு தெளிக்க விட்டுருக்காங்க. அண்ட் ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அந்த ஹர்போட ஸ்மெல்லு, அந்த மட்டனோட நல்லா ஃபேட் பீஸை நல்லா என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா மின்ஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது தெரியுது. அண்ட் வட்டி இது பாருங்கள், அதோட இந்த டெக்ஸ்சரை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அண்ட் நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், மட்டன் வந்து நல்லா அரைச்சிருக்காங்க, நல்லா மிக்ஸாக அரைச்சிருக்காங்க, அரைச்சி போட்டு நல்லா வந்து இது பண்ணியிருக்காங்க. அண்ட் எப்படி இருக்குன்னு நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மேட்ரு சேர்க்கலைங்க, மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா மிக்ஸாக அரைச்சிருக்காங்க. அதுக்கு தேவையான அந்த ஹர்ப்ஸு, அந்த மசாலா அது வந்து பர்ஃபெக்டாக அந்த கபாபுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு கபாபுக்கும் ஒரு டெக்ஸ்சர் இருக்கும். அது மசாலாவும் அது பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கரெக்டாக வந்து அந்த ஈக்குவல் லெவலில் போட்டிருக்காங்க. அண்ட் சாப்பிட்றதுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இல்லை. அண்ட் ஒரு பைட்டு போகும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. வா, ரெண்டாவது பீஸ் போடுறேன். இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, நிறைய இடத்துல நான் சாப்பிட்ருக்கேன் கபாபு, ஷீக் கபாபு. என்ன சொல்கிறேன், அந்த அளவுக்கு வந்து இந்த ஹார்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். அண்ட் நல்லா ஆயில் நிறையா போட்டிருப்பாங்க, அந்த ஆயிலியாக இருக்கும். இது வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த மட்டனோட ஃபேட் பீஸ் வந்து நல்லாவே ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நாங்கள் என்ன சொல்கிறது, நல்லா மின்ஸாக அரைச்சிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம ஹார்ட்னஸாகவும் இல்லை, செம்ம சாஃப்டாக இருக்குது. வாயில் போட கரையுதுங்க. டாப் நாச் ஷீக் கபாபுன்னு சொல்லுவேன். ஒரு நல்ல ஒரு டாப் நாச் ஷீக் கபாப்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம். மணி சோடா ஒரு முக்கிய ட்ரை பண்ணுவோம். லைட்டாக மீன் சட்னி வச்சுட்டு கொஞ்சம் ஆனியன் சாலட் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே கம்ப்ளீட் பண்ணுவோம். மின்ட்டோட தெருக்கி விடுதுங்க. சட்னியோட கன்சிஸ்டன்சி திக்காக பண்ணிடுறாங்க. அண்ட் என்ன சொல்கிறது, அந்த இதுக்கும் திக்காகவும் மின்ட்டுக்கும் வேறு லெவலு. ஓகே கைஸ், இப்போ லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுட ஹாட் குலோப் ஜாமுன் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த காஜு, அப்புறம் அந்த தேங்காய், அப்புறம் அந்த என்ன சொல்கிறது கோகனட்டு, சாஃப்ரான்லாம் போட்டு அல்டிமேட்டாக தெருக்கி விட்டுருக்காங்க. அண்ட் பிளேட்டு தொடுறதே செம்ம ஹாட்டாக இருக்குது. அதான் நான் இந்த சைடு தொட்டிருக்கேன். செம்ம ஹாட் டெசர்ட் இது. அண்ட் நம்ம குலோப் ஜாமோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அந்த லேயரை பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ்ஸாக இருக்குது பாருங்கள். நான் கையில் எடுத்து காட்டுறேன், சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இது வந்து நம்ம இந்த ஜீரா தண்ணி இருக்குல்ல, அதோடு கொஞ்சம் போட்டு அப்படியே நட்ஸோடு சாப்பிட வேண்டியதான். குலோப் ஜாமுன் பொறுத்த வரைக்கும் செம்ம சாஃப்டாக இருக்குது. ஜீரா தண்ணியோட நல்ல உபி இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் மெயின் ஹைலைட்டாக வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ரான் போட்டிருக்காங்க. சாஃப்ரான் ரோஸ் வாட்டர், ஸோ இது போட்டிருக்காங்க. அண்ட் ரோஸ் வாட்டரோட இந்த மீட்டாவில், ஜீரா மீட்டாவில் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோஸ் வாட்டரோட ஃப்ளேவரு, அந்த ஜாமுனோட அந்த சாஃப்ட்னஸ்ஸு, அண்ட் சாப்பிட்றதுக்கு அப்படியே வாயில் போடும்போது மெல்ட் ஆகுது, வேறு லெவலில் கரையுது. அண்ட் ஃபைனலாக வந்து எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு ஹாட் குலோப் ஜாமுன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்பெஷல் வந்து ஹாஃபா பிரியாணி சொல்லியிருந்தாங்க. சரி, ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். இட்ஸ் வெரி குட் ஆக்சுவலாக. ஓகே. ஸோ ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் இந்த மாதிரி பீஸ் வந்து இதில் ஹாஃபா பிரியாணியில் வந்து ரீசனபிள் ரேட் தராங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல. பட் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி இஸ் குட். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் தேர் கிவன் த ஸ்வீட்ஸ் ஆல்சோ. ஓகே. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து ஸ்வீட்லாம் கொடுக்குறது வந்து பெரிய விஷயம். எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணுறாங்க இது? அரௌண்ட் 200 சம்திங் தான். ஸோ இந்த இடம் பார்த்தேன், லைக் ஆம்பியன்ஸ் அண்ட் லைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வர வைக்கிது. ஸோ பேசிக்காக சொன்னேன். ஸோ ஃபுட் உள்ளே வந்ததுக்கப்புறம் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி லைட்டிங்லாம் போட்டால் ஃபுட்டு சுமாராக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் உள்ளே வந்து பார்த்தா இட்ஸ் வெரி ஆக்சுவலாக வரும்போதே சுமாராக இருக்கும்னு நினச்சேன். பட் ரேட் ஹையர் இருக்கும் அப்படின்னு தான் நான் உள்ளே வந்தேன். மெனு கார்டு பார்த்ததுக்கப்புறம் ஐ வாஸ் சர்ப்ரைஸ் ஆக்சுவலாக. ஓகே. We had Alhafa special biryani. Okay. Yeah, that was good. Okay. And then we had some chicken that was really good and very soft, and it was good. Good ambience and somewhat nice place. Very peaceful and a good ambience. அண்ட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட மந்தி, சாசி லாலிபாப்பு, இவங்களோட ஹாட் குலோப் ஜாமுன், இவங்களோட பிரியாணி இதெல்லாமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டோட லொக்கேஷன்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் மஸ்ட் இந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு இந்த ஆம்பியன்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த வியூ வந்து நீங்கள் அழகாக ஸ்க்ரீன் வியூ வந்து அழகாக நீங்கள் பார்த்துட்டு அந்த கேபினில் உட்காந்துட்டு அல்டிமேட்டாக என்ஜாய் பண்ணலாம். இந்த கம்ப்ளீட்டாக அந்த அரபிக் ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க ஃபுட்டு எல்லாமே வந்து ரிவ்யூ பண்ணி, நான் வந்து ரிவ்யூ பண்ணி எப்படி இருக்குன்னு என்னோடய டேஸ்ட் சொன்னேன்.
அண்ட் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதோ நெக்ஸ்ட் கண்டினியூ சைனிங் ஆஃப். பாய்.